ஹாய் வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெமெடி பார்க்கலாம். காஃப் இப்போ நான் அதிகமாக நைட்லேயும் வெடிய காலையிலையும் ரொம்ப இரும்பல் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு இந்த ரெமெடி 100% ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு துண்டு இஞ்சி அதை தட்டி சாறு எடுத்துக்கோங்க. இப்போ நான் 5 வயசு குழந்தைக்கு கொடுக்க போகிறேன், அதனால் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இன்னும் சின்ன குழந்தைங்க கொடுக்குறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாறு கம்மியாக எடுத்துக்கோங்க. லெமன் 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிறேன் ஜூஸு. இது கூட ஹனி 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது சின்ன குழந்தைக்கு 5 வயசு குழந்தைக்கு நான் சொல்கிறேன். பெரியவங்களாக இருந்தீங்கன்னா 1 ஸ்பூன் இஞ்சி சாறு, 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ், 1 ஸ்பூன் ஹனி சேர்த்துக்கோங்க. இதே சின்ன குழந்தையாக இருந்தால் இன்னும் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். காலையில் சாயந்தரம் கொடுங்க, கண்டிப்பாக சரியாகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஹெல்த்தியான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.